ஹலோ எவ்ரிவன். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சூப்பர் விசார்ட் அட்டாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம டவுன் ஹால் 12 இது நான் இந்த 12 நான் எடுத்த 3 ஸ்டாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு ஹீரோஸ் லெவலையும் பார்த்துக்கிடுவோம். நம்மகிட்ட அது மட்டும் இல்லாமல் கிராண்ட் வார்டன் அப்கிரேட்டர் ரோலில் இருக்கார். நம்ம கிராண்ட் வார்டன் அட்டாக் இல்லாமல் கிராண்ட் வார்டன் இல்லாமல் நம்ம அட்டாக் பண்ண போகிறோம். ஏற்கனவே பண்ணிவிட்டு அந்த அட்டாக்கை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த அட்டாக் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அந்த அட்டாக் பண்ண வில்லேஜை ஒரு செலக்ட் பண்ணிடுவோம் ஒரு தடவை. இதான் அதே தான், கிட்டத்தட்ட எல்லாம் மேக்ஸ்டாக தான் இருக்குது அந்த வில்லேஜில். முதல்ல நம்ம எந்தெந்த டேரெக்ஷனில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம யோசிச்சு இந்த இடத்துல பார்த்துக்கலாம். இந்த டேரெக்ஷன் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சேஸ் மிஷினை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த ஏரியாவில் வந்து ஏர் ஸ்வீப்பர் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். ஏர் ஸ்வீப்பர் இருக்கக்கூடாது. அது மட்டும் நீங்கள் யூஸ் பண்ண இடத்துல நிறைய வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லா இடமே நெருக்கமாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படிப்பட்ட இடத்துங்களெல்லாம் விசார்ட் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த இடங்களில் வந்து அதிகமாக டேமேஜ் நம்மளால் எடுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு 3 இன்ஃபர்னோ டவர்ஸ் பக்கத்துலேயே இருக்குது பார்த்துக்குங்க. குயிக்காக நம்ம அட்டாக்குள்ளே போய் பார்த்து காமிச்சிடலாம். அட்டாக் ரிப்ளே எங்கே இருக்குது அதை போய் பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் இருங்க, அதுக்கு முன்னாடி இதை வளர்த்து ஓகே அட்டாக்குள்ளே போயிடலாம். போய் பார்த்துட்டு அட்டாக் ரிப்ளே பார்த்துடலாம். நம்ம சொன்ன மாதிரியே முதல்ல லெஃப்ட் சைடு கார்னர் தான் நம்ம மேலே டாப் பாட்டமில் நம்ம அனுப்புகிறோம். நம்மளோட ஜிஎஸ்பி கரெக்டான டேரக்ஷனில் போகணும். கரெக்டான நேரத்தில் நீங்கள் அதை ரிலீஸும் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கரெக்டாக அந்த இன்விசிபிள் ஸ்பெல்லை நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. கூடவே ரேஜ் ஸ்பெல், க்ளோனிங் ஸ்பெல் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடுங்க. இன்விசிபிள் ஸ்பெல்லை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் மிஸ் பண்ணிங்கன்னா கூட டேமேஜ் மாறிடும். இன்விசிபிலிட்டி கரெக்டுக்கு, ஏன்னா விசார்ட் கொஞ்சம் நேரம் விசார்ட் டவர் அந்த விசார்ட் வந்து அதை தாங்குவார். அந்த சமயத்தில் நம்மளோட டார்கெட் வந்து மெயினாக டவுன் ஹால். அதுக்கும் டிஃப்ரெண்ட் சைடில் இருக்குது. சைடில் இருக்கிற இன்ஃபோனோ டவர்ஸையும் நம்ம கண்டிப்பாக காலி பண்ணிடணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். ஓகே, நமக்கு ஆல்ரெடி ஒரு ஸ்டார் வரைச்சி 28% எடுத்துருச்சு. மீன் மொத்தமாக இருக்கிற டைரெக்ஷன் நமக்கு இருக்கிற ட்ராகன்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடலாம். ஆப்போசிட் சைடில் அது கம்மியான ட்ரூப்ஸ் இருக்கிற இடத்துல வந்து நம்மளோட பர்பனிங் கிங் ஆர்ச்சர் குயினை யூஸ் பண்ணிக்கிடுவோம். ஓகே, அடுத்து நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லை. நம்ம வந்து வேடிக்கை பார்த்தா போதும். அடுத்து ஹீரோஸோட எபிலிட்டியை மட்டும் நம்ம கவனமாக பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, பார்க்கலாம். ட்ராகன்ஸ் அந்த ஏரியாவில் அடிச்சுக்கிட்டு அந்த இடத்துல போய்கிட்டே இருக்குது. ஒரு ஏர் ஸ்வீப்பர் மட்டும் இருக்கும் அந்த இடத்துல, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 2 ஏர் ஸ்வீப்பர் மேக்ஸிமம் அந்த இடத்துல இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி இடத்த ஏர் ஸ்வீப்பர் இந்த பாருங்கள், இப்போ அந்த ட்ராகன்ஸை போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கும். ஹீரோஸையும் கவனிச்சுக்கோங்க. எப்பப்போ எபிலிட்டிஸ் யூஸ் பண்ணணும் அப்போ கரெக்டாக யூஸ் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோஸ் ஓரளவுக்கு முன்னாடி வந்துட்டாங்க. முன்னேறி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லூட்ஸ் எடுத்தாங்க. பர்பாலிங் கிங் வேறு ஆப்போசிட் கிங், ஆனால் அதையும் சமாளிச்சிடலாம், பிரச்சனை இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் டிஃபென்ஸ், 2 ஏர் டிஃபென்ஸ் இருக்குது, ஒரு ஏர் ஸ்வீப்பர் இருக்குது. அதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான இந்த இடத்துல. ஓகே, டார்க் எலக்ட்ரிசிட்டி நம்ம ஈஸியாக தூக்கிடலாம், பிரச்சனையே இல்லை. ஏர் டிஃபென்ஸ் இதை தூக்கிடலாம். ஓகே ஓகே, ஏர் ஸ்வீப்பர் மட்டும்தான் இந்த ஒரு இடத்துல பிரச்சனையாக இருக்கும். பட் உங்கள்கிட்ட ட்ராகன்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா அது பிரச்சனை கிடையாது. ஒரே ஒரு ஆர்ச்சர் டவர் தான் இருக்குது அந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் டிஃபென்ஸு, ஒரே ஒரு ராக்கெட், ஒரே ஒரு ஏர் டிஃபென்ஸும், ஒரு எக்ஸ்போ இருக்குது. எக்ஸ்போ வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர் ஹீரோஸ்க்கு. அதாவது எக்ஸ்போ வந்து ஹீரோஸ்க்கு அகேன்ஸ்டாக ரொம்ப டேமேஜ் பண்ணுவோம். நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்பனிங் எங்கே காலி பண்ணிருச்சு. ஓகே ஓகே, இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த அட்டாக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அட்டாக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, டாட்டா.